ஹாய் கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா டுக்காட்டி மாஸ்டர் நிற்கிது. BMW S1000 RR பார்க்க சூப்பராக இருக்குல்ல. ஏக்ரோபோ எக்ஸாஸ்ட் ஃபுல் சிஸ்டம் போட்டிருக்காரு, டைட்டானியம். இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரியாம்ப் 765 நிற்கிது. இதோட பவரு வேறு மாதிரி இருக்குங்க. இந்த வண்டியோட பவர், ட்ரியாம்போட பவர் சூப்பராக இருக்குல்ல பார்க்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிஞ்சா ZX 6R நிற்கிது. BMW S1000 RR ஓல்டு மாடல் பைக் இது. ராயல் என்ஃபீல்டு நிற்கிது. GT 650, ஹிமாலயன், அப்பரில் 457. இதோட பவர் நல்லாயிருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ZX 6R நிற்கிது. ஏகப்பட்ட சூப்பர் பைக் வந்திருக்குங்க. வாங்க ஒவ்வொன்றும் என்னென்ன பைக்கெலாம் பார்க்கலாம், அதோட சவுண்டெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா பைக்கும் சவுண்டும் போட்டிருப்பேன். பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தா ஃபஸ்ட்டு ட்ரையாம்ப் நிற்கிது 400. இது 400cc ட்ரையாம்பில். பக்கத்தில் ஜெட் 900 நிற்கிது. நிஞ்சா ஏரோ எக்ஸாஸ்ட் போட்டிருக்காங்க. ட்ரியாம்ப் 765 நிற்கிது. பக்கத்தில் ZX 10R AR எக்ஸாஸ்ட்டு சவுண்டு வேறு மாதிரி இருந்துச்சு. இது 2025 மாடலோட ஜெட் 900ங்க. இப்போ ZX 6R 10R Yamaha R1 நிற்கிது. வரும் பக்கத்தில் சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே. அப்படியே இந்த லைனை பாருங்களேன், தரமாக இருக்குது அப்படியே பைக்கு. அப்படியே இங்கிட்ட பார்த்தோம்னா டுக்காட்டி பேன்லின் V4S நிற்கிது. இதோட எக்ஸாஸ்ட்டு சவுண்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. ஏரோ எக்ஸாஸ்ட் போட்டிருக்காரு இதுலேயும். இங்கே பார்த்தோம்னா இன்னொரு டுக்காட்டி பேன்லின் V4 நிற்கிது. இது ஓல்டு மாடல் டுக்காட்டின்னு நினைக்கிறேங்க. ஓகே கைஸ், சூப்பர் பைக் சவுண்ட்ஸ்லாம் போடுறேன், பார்த்துட்டு வாங்க. ஓகே கைஸ், பாய்.